எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், ஓகே, உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சுடா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கிச்சடி டைப்பில் சேமியா செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற சேமியாவை விட இந்த கிச்சடி டைப் சேமியா பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். காய்கறியெல்லாம் போட்டு கூட்டு பொருளாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிறத பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாப்புல எப்படா செஞ்சு தருவாங்க அப்படின்ட்டு. மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க இன்னும் நிறைய சாப்பிடுவாங்க. நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி பார்த்திங்கன்னா அடுத்தது எண்ணெய் காய்ஞ்ச பின்னாடி கடுகு, கருவேப்பிலை தழை போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 4 போட்டு நல்லா வணக்கிட்டோம். பொன்னிறம் வர வரைக்கும் வணக்கிட்டே இருந்தோம். சைடில் பார்த்திங்களா நம்ம பூண்டு போட்டு கொஞ்சமாக ஒரு 4 பல் பூண்டு போட்டு இடித்து அந்த ஃப்ளேவருக்காக வேண்டி கொஞ்சமாக எடுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வணக்கிட்டே இருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா வணங்கின பின்னாடி தக்காளி போட்டு வணக்கிட்டே இருந்தோம். நல்ல வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிறதுக்காக வேண்டி வணக்கிட்டே இருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் ஒன்றா சேர்த்து கொட்டிட்டோம். நம்ம என்னென்ன காய்கறி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டோம். நல்லா வேகிற அளவுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி வணக்கிக்கோங்க. ஓகே, லைட்டாக உப்பு காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி நம்ம பார்த்திங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா காய்கறி எல்லாம் வணங்குற வரைக்கும் வணக்கிட்டே இருக்கணும். நம்ம செய்கிறத பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனை ஒரு ஓரமாக உட்காந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாப்புல எப்படா ரெடி ஆகும் அப்படின்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டோம். சிக்கன் மசாலா எதுக்குன்னு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக வேண்டியது தான். நம்ம பார்த்திங்கன்னா பெரிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். 2 பாக்கெட் சேமியாவுக்கு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் வைக்கணும், காரம் நல்லா இருக்குது. ஓகே, உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. அடுத்தது சேமியாவை போடணும். அப்படியா ஒண்ணுதான் போட்டுங்க. என்னத்துக்கு தான் அப்படி கத்துவீங்க நீங்க 2 பேரும்? அழுத்தி விடுவோம் கிளறாத, அழுத்தி மட்டும்தான் உண்டு. எவ்வளவு ஓகேவா? உள்ள போட்ட பாரு, போட்டுட்டா நல்லா இருக்கும். 2 பைட்டு போட்டா அவ்வளோ 2 தெரியும். ஒரு டைம் தண்ணி வச்சு பார்த்தா தான் எவ்வளோ அளவுன்னு எனக்கு அடுத்த டைமுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சைடும் ஒரு மாதிரி டேஸ்ட். இது வாட்டர் பாட்டில்ன்றதுனால இப்போ பாருங்க வந்துட்டேன் மல்லித்தலை கொஞ்சமாக போட்டு ரெடி ஆயிடுச்சுடா. ரெடி ஆயிடுச்சு. சுவையான கிச்சடி டைப் சேமியா தயார்.
ஃபஸ்ட்டு பூனைக்கு. ஓகே, ஃபைனலில் நம்ம பூனைக்கு செஞ்ச சேமியா பார்த்தீங்களா, பூனை சாப்பிட்ருச்சு. ஓகே, சூப்பராக இருக்கா ஸ்லேப்ஸ்? சூப்பராக இருக்கா இல்லையா? தூக்கிட்டு விட்டா. ஓகே, மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்தது சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிச்சடி டைப்பில் சேமியா செஞ்சு ப்ளஸ் நம்ம பஜ்ஜி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.